ஹலோ கைஸ், நான் வீடியோ எடுக்கிறது எவனுக்கு பிடிக்கலன்னு எனக்கு சத்தியமாக தெரில. இது வந்து 5வது டேக்கு. நானும் சரி ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணோம் நேற்று நைட்லேருந்து ட்ரை பண்ணுறேன். ஒன்றே இந்த யூடியூப் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. சரி யூடியூப் தானே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, நம்ம ஸ்க்ரீன் ஷேர் எடுத்து அதை வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம், அது ஃபெயில் ஆகிடுச்சுனான்னு சொல்லிட்டு பண்ணால் கடைசியில் அதில் ஆடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் அது ஃபுல்லாக மியூட்டில் போயிடுச்சு. இதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ, ஃபேஸ் ரிவீலும் நடந்துச்சு. ஓகேவா? ஸோ இது எதுக்காகனா மோஸ்ட்லி என்னோட பர்சனல் டாக்குமெண்ட்ரி தான். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைமாக 3 மாதம் கழிச்சு ஜிம் போயிட்டேன்னு நினைக்கிறேன். போயிட்டு வெயிட் எடுத்தாச்சு 82.5. இருக்கிறதுலே பீக்கில் இருக்கோம் இப்போ தான். ஸோ இதுக்கப்புறம் லைஃப்பில் நம்ம பீக் ஆக போகிறோம். லைஃப் இங்கே இருக்குது. ஸோ லைஃப்லேருந்து நம்ம பீக் ஆக போகிறோம். வெயிட் அப்படியே குறைய போகுது. ஸோ இதான் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கொரட்டை விடுறதுன்றது ஒரு பிரச்சனைங்க. ரொம்ப பெரிய பிரச்சனை. இப்போ சொல்கிறேன் இன்னொன்று. இது வந்து எனக்காக. ஸோ நீங்கள் வந்து டூம் ஸ்க்ரோலிங் பண்ணுறக்கும் போது என் வீடியோ வந்து தெரியாமல் ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? இது எனக்காக. அடுத்து அதான். ஸோ இப்போ வந்து ஸ்னோரிங்ன்றது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. குட் நைட் மூவி மாதிரி நல்லா சில்லா, அது பேர் என்னது, ஒரு ஃபீல் குட்டாக எல்லாம் சரியாயிடும் அப்படிலாம் கிடையாதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் பெரிய பிரச்சனையே என்ன தெரியுமா? இப்போ நம்ம நம்ம வந்து மற்றவங்கள தூங்கவில்லைன்னு நினைப்போம். அவங்க என்ன நினைப்பாங்க, நீ தூங்க விடாமல் நீ ஜாலியாக தூங்குறேன்னு நினைப்பாங்க. கடைசியில் பார்த்தா நம்மளோட ஸ்லீப் குவாலிட்டி கேவலமாக இருக்கும். நமக்கு தான் தூக்கம் வரும், அவங்க ஜாலியாக இருப்பாங்க. ஐயோ, இதெல்லாம் எப்படி எப்படி தெரிஞ்சுன்னா, கடைசி 1 மந்த்தில் ஒரு 9 ஸ்டேட்ஸ் வந்து நான் ட்ராவல் பண்ணிட்டேன். ஓகேவா? எப்படின்னே தெரியல, அப்படியே நடந்துருச்சு. கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஹரியானா, அதுக்கப்புறம் யூபி, டெல்லி, ராஜஸ்தான், அகமதாபாத், மகாராஷ்டிரா. ஸோ இவ்வளோ தூரம் போயிட்டு எல்லா இடத்துலையும் இந்த கொரட்டை மட்டும் காமனான பிரச்சனையாக இருக்குங்க. அவனுங்களும் தூங்க மாட்டானுங்க, நம்மளையும் தூங்க விட மாட்டானுங்க. நமக்கு தான் கடுப்பாகுது. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் முந்தா நேத்து தான் நான் கொரட்டை விடுறத கேட்டேன். ரொம்ப மோசமாக இருக்குங்க. நான் கூட சரி லைட்டாக சத்தமாக இருக்கும்னு தான் நினச்சேன். செயின்ஸா அப்படியே கட் பண்ணுற மாதிரிலாம் சவுண்டு கொடுத்துட்ருக்கேன் நான். ஸோ அதனால் எல்லாத்தையும் வந்து நம்ம சரி பண்ணுறோம். அதுக்கு சரி பண்ணுறதுக்கு முதல் வழி, ஈஸியான வழி இல்லை. பட் ஆனால் முதல் வழி என்னென்னா, வெயிட் குறைக்கிறது. வெயிட் குறைச்சா ஒரு 20% வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஸ்னோரிங் ஸ்னோரிங் அண்ட் ஓஎஸ்ஏன்றது வேறு எனக்கு இருக்குது. அது வேறு ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். ஸோ இது எல்லாத்தையும் கம்மி பண்ணுறதுக்கு, விளாக் பண்ணுறதுக்கு தான் இந்த இதுவு. ஸோ இந்த வீடியோ செஷன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னா, டெய்லி வந்து நான் வீடியோ போட போகிறேன். ஸோ இட் டசன்ட் மேட்டர், எவ்ரிடே நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். இது வந்து எதுக்காகனா, மோஸ்ட்லி பர்சனலுக்காக தான். ஃப்ரீ ஸ்டோரேஜ் ஃப்ரம் யூடியூப். ஸோ தட் இஸ் ஒன். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது, ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இப்போ ஏஐலாம் மாஸ் ஆகிட்டல. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, அப்படியே ஜஸ்ட் என்னோட சேனல் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லிங்க் மட்டுமே போதும். அதை வச்சு அது மொத்தமாக எல்லாத்தையும் ரீட் பண்ணி என்னோட ஜேர்னி எப்படி இருந்துச்சு அப்படின்றத பக்காவாக ப்ராக்ரஸ் பண்ணும். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு வேளை நான் ஃப்யூச்சரில் யூடியூப் ஒரு கரியராகவோ இல்லை பார்ட் டைமாவோ பண்ணணும்னு நினச்சேன்னா, அப்போ வந்து இது வந்து ஆல்ரெடி ஒரு ஐஸ் பிரேக்கராக இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு இன்னும் ஷார்ட் ஃபார்ம்லேருந்து லாங் ஃபார்ம் போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பிள் ட்ரான்சிஷனாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு தான் டே 1 ஆர் 1 டே, எப்படி வேணா வச்சுக்கலாம். ஸோ பீஸ் அவுட்.